கோயம்புத்தூர் அண்ட் திருப்பூர்லேருந்து ஜஸ்ட் 75 கிலோமீட்டர்ஸில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு ஒன் டே ட்ரிப் ஸ்பாட் சொல்கிறேன். என் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஈரோட்டில் இருக்க சத்தியமங்கலம்க்கும் கோபிச்செட்டிப்பாளையம்க்கும் நடுவில் இருக்க கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸ் தாங்க போயிருந்தோம். கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் கோயம்புத்தூர் காந்திபுரம்லேருந்து சத்தியமங்கலம்க்கு பஸ் ஏறிடுங்க. சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கொடிவேரிக்கு பஸ் இருக்குது. நாங்கள் வண்டியில் போயிருந்தோம். போகிற வழி ஃபுல்லாமே இந்த மாதிரி பச்சை பெசேல் இருந்துச்சு. இங்கே போனீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஜாலியாக இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சு விளையாடலாம். ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு ஃபால்ஸ்ல இருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் தள்ளி போனீங்கன்னா அங்க இந்த மாதிரி ஒரு வாய்க்கால் இருக்கும். அதுல கூட செமையா குளிக்கலாம். ஸ்விம்மிங் தெரியாதவங்க கேர்ஃபுல்லா விளையாடுங்க. இந்த வீடியோவை ஒன் டே ட்ரிப் போலாம்னு பிளான் போட்டிருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ணி வா மச்சா போலான்னு சொல்லுங்க. நாங்க அப்படியே சத்தியமங்கலம்ல மீல் சாப்பிட்டு கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணிருங்க. பாய், லவ் யூ நண்பா நண்பீஸ்.